ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் சந்தீப் பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போனால் வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது இத்தனை நாள் எதுக்கு வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எந்த விதமான கண்டென்ட்டு கிடைக்கல. அதுவும் இல்லாமல் நம்ம ஃப்ரீ ஃபயராக டெலிட் பண்ணிட்டோம். அது மாதிரி என்ன வீடியோ போடனே எனக்கு தெரில. அதாங்க இந்த வீடியோ. இனிமேல் வந்து நம்ம GTA, அதாவது GTA ஏற்ற போகிறோங்க. GTA எப்படி ஃபோனில் ஏற்றுறதுன்னு கேட்டிங்கன்னா ஏற்றலாங்க. அதாவது ப்ளே ஸ்டோர்லேருந்து ஏற்றுனீங்கன்னா வந்து 121 ரூபா கெட்டி ஏற்றணுங்க. அதே நீங்கள் ஃப்ரீயாக ஏற்றலாங்க. ஏன்னா GTA வந்து ஒரு நாள் நெட்டு முழுக்க முடிஞ்சிருங்க. நீங்கள் ஃபோனில் வந்து நிறையா நெட்டு வச்சுருந்தா மட்டும் தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து என்கிட்ட ஃபுல் நெட்டு முடிஞ்சிருச்சுங்க. சத்தியமாக எனக்கு ஃபுல் நெட்டு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஒரு நாள் GTA ஏற்றுறவங்களுக்கு ஃபுல் நெட்டு முடிஞ்சிருச்சு. ஆனால் 1 GB தாங்க உங்களுக்கு ஆகும். நான் வந்து ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டேன். அதனால் எனக்கு ஃபுல் நெட்டு முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து 1 GB தாங்க காலியாகும் இந்த கேம் ஏற்ற. வேறு எவ்வளோ காலியாகாது. இதே ப்ளே ஸ்டோரில் ஏற்றிங்கன்னா 1.5 GB காலியாயிரும். அது 1.5 GBனா கேட்டிங்கன்னா 1.5 GB காலியாயிருங்க. அதாவது 1.5 GB காலியாயிரும். அதனால் 100% நீங்கள் 1.5 GB போட்டிங்கன்னா 1.5 GB காலியாயிரும். அதே வந்து நீங்கள் இதில் ஏற்றுனீங்கன்னா 1 GB தாங்க. அதுவும் 1 GB நான் டிஸ்கஷனில் 2 லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன். 2 லிங்க்கையும் டவுன்லோட் பண்ணணும். அப்படின்னா தான் ஏற்ற முடியும் உங்களால். அந்த 2 லிங்க்கையும் டவுன்லோட் பண்ணிட்டு அடுத்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ZF ஆப்னு ஒரு ஆப் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிக்சர் தாங்க இருக்கும். ஐயோ மேலே போகுதுங்க. இந்த மாதிரி பிக்சருங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதை தான் ஏற்றணும். நீங்கள் வேறு எதுவும் ஏற்றுனீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பு இல்லை. ஏன்னா அடுத்து ஏற்றுனீங்கன்னா நீங்கள் GTA டவுன்லோட் பண்ண முடியாது. ஏற்றிட்டு இதுக்குள்ளே போயிட்டு 2 லிங்க் டவுன்லோட் பண்ணிட்டு தான் அதுக்குள்ளே வரணும். 2 லிங்க் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் க்ரோமில் டவுன்லோட் பண்ணால் எப்பயும் டவுன்லோட்ஸில் தான் விழுகும். டவுன்லோட்ஸில் விழுந்துச்சுன்னா வந்து 2 இது ஏற்றினேன். 2 இதுவும் காமிச்சிருச்சு. GTA VS OPPன்னு ஒன்று இருக்குது. இது 893 MBங்க. அதாவது 900 MBன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து GTA VC APKன்னு ஒன்று இருக்குது. இது வந்து 6 MB. இதுக்கே 1 GB போயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றனா கொஞ்சம் வந்து ஒரு கம்மியான நெட்டு தாங்க. 1 GBன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துட்டு 800 MB இது கொடுத்துட்டு ஹெச்ரேட் ஹியரோ ஏதோ ஒன்று வாயில் வளருது. அதை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதை கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஹெச்ரேட் ஹியர் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆனோடனே உங்களுக்கு ஒன்று காமிக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, .com ராக்னு ஒன்று இருக்குது. இருங்க, ஏறிக்கிட்டே இருக்குங்க. நான் வந்து வெளியில் உட்காந்து தான் வீடியோ ரெக்கார்டு பண்ணுறேன். அதனால் பேக்ரவுண்டில் சத்தம்லாம் கேட்கும். அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் டவுன்லோட் ஆகிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆகுது. ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்க. கொஞ்சம் நெட்டு இதுக்கு வந்து நெட்டு தேவையில்லைங்க. முக்கியமாக சொல்கிறேன், இதுக்கு வந்து நெட்டே தேவையில்லை. இது வந்து நெட்டு தேவையில்லாமல் நீங்கள் ஏற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருங்க, ஏறிடுச்சு. ஏறினோன்னே இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா, GTA VC OPPன்னு ஒன்று இருக்குது. இதை எடுத்துட்டிங்கன்னா .com ராக்கின்னு அப்படின்னு ஒன்று இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதை வந்து இப்போ வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கட்டுன்னு ஒன்று இருக்கா, கட்டு கிளிக் பண்ணிட்டு வெளியில் வந்துடணுங்க. வெளியில் வந்துட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஆண்ட்ராய்டில் கிளிக் பண்ணிட்டு OPP ஒன்று இருக்கும். இல்லாதவங்க வந்து OPPன்னு ஒரு க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஒரு அதாவது ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கோங்க OPPன்னு. இல்லாதவங்களுக்கு எனக்கு வந்து இருக்குது, அதனால் நான் அப்படியே போட்டுடுறேன். இது பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணிட்டு இதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பேஸ்ட் ஆகுது. இப்போ வந்து ஆகும், கொஞ்சம் நேரம் ஆகும். இதுக்கு மட்டும் தாங்க நேரம் ஆகும். இதெல்லாம் சட்டசட்டம் ஆயிரும். இதாங்க எனக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து எனக்கு பேஸ்ட் ஆகிடுச்சு. நான் வந்து அது ரொம்ப நேரம் ஆனதுனால இப்போ வந்து ஸ்டாப் பண்ணி எடுத்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து பேஸ்ட் ஆகிடுச்சு. இதில் பேஸ்ட் ஆனோடனே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு மறுபடியும் டவுன்லோட்ஸ்குள்ளே போயிட்டு நம்ம இப்போ ஒரு 6 MBக்கு ஒன்று டவுன்லோட் பண்ணியிருப்பீங்களே, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஹெச்ரேட் ஹியர் இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஹெச்ரேட் ஹியர் கொடுத்தீங்கன்னா இது ஆயிரும். இன்னும் வந்துருச்சா, GTA VS APKன்னு ஒன்று வந்துருச்சா. இதாங்க இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா. இதை வந்து இன்ஸ்டால் கொடுத்து வச்சுக்கோ. இதை கிளிக் பண்ணிட்டு இன்ஸ்டால் கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வேலை அவ்வளோதாங்க. இப்போ வந்து அடுத்து கண்டினியூ இதெல்லாம் கேட்கும், அதெல்லாம் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டால் ஆச்சு. இப்போ நான் ஓப்பன் கொடுக்குறேன் பாருங்கள். ஓப்பன் கொடுத்தோன்னே கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். எல்லாத்துக்கும் ஒரே ஒரு இது கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துருச்சு. இதை வந்து இப்படி கிளிக் பண்ணாலே போதும், வெளில வந்துடும். பார்த்தீங்கன்னா டேப் டு பிகின் கொடுத்தோன்னே கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கேட்குதா, ஸ்டார்ட் கேம் நியூ கேம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா
உள்ளே போங்க. உள்ளே வந்து நம்ம எப்பயும் ஏற்றுற GTA மாதிரி தான். லேப்டாப்லாம் ஈஸியாக ஏற்றுறாங்க. நான் இருங்க சவுண்டு குறைச்சிக்கணும். கத்து வாங்க கொஞ்சோண்டு சவுண்டு குறைச்சிக்கணும். இருங்க இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் இதே லேப்டாப்பில் எடுத்துன்னு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஃபோன்னா சின்ன ஸ்க்ரீன், அதனால் உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியாது. இப்போ வந்து நம்ம கொடுத்துட்ருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தினமும் வந்து GTA பற்றி தாங்க கேம் வரும். ஏதாவது GTA பற்றி தான் இனிமேல் கேம்ஸ் வரும். ஏன்னா GTAவில் வந்து சீட் கோடெலாம் இருக்குங்க. அதெல்லாம் எப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். மேபி இந்த வீடியோ வந்து நீங்கள் நாளைக்கு காலையில் பார்ப்பீங்க. அதாவது நான் வந்து இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா சரியாக தெரில. அதாவது என்றைக்கு அப்லோட் ஆகும்னு சரியாக தெரில. அப்லோட் ஆனால் பார்த்துருவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரிஜினல் GTA கனெக்டாகவே இருக்குது. ஒரிஜினல் GTA தாங்க, ஆனால் டூப்ளிகேட்லாம் இல்லை, ஒரிஜினல் GTA தான். பார்த்தீங்கன்னா கார் எடுத்து ஓட்டுறோம். ஆனால் என்ன இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டாஸ்க்லாம் முடிக்கலாம். டாஸ்க் முடிக்கிறது நான் இனிமேல் தினமும் வந்து GTA வீடியோ தான் வரும். நம்ம வந்து டாஸ்க் முடிக்கிறதுலேருந்து எல்லாம் எப்படி இதுலேயும் ட்ரிக்கெலாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து ஆல்ரெடி லாண்டவன் தான். GTA லேப்டாப்பில் லாண்டேங்க. லாண்டு 1 வருஷம் ஆச்சு. இந்த GTA வந்து நான் வந்து எங்கள் ஊர் இல்லைங்க, எங்கள் ஊர் சிட்டி இல்லைங்க, எங்கள் ஊர் கிராமம். நான் எங்கள் ஊர் பக்கத்தில் சிட்டிங்க. அந்த சிட்டியில் போய் வந்து கேம் ஸ்டோர்னு ஒன்று இருக்கும். அதாவது நம்ம கம்ப்யூட்டர் விளாட்லாம்ல, அதாவது இது ஃபைடர்மேன் கேமு அந்த மாதிரி நிறைய கேம் விளாட்லாம். அந்த கேமில் தாங்க அந்த அண்ணன்ட்ட தான் நான் ஏற்றினேன். அந்த அண்ணன்ட்ட ஃப்ரீயாக எனக்கு லேப்டாப்பில் ஏற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கேம் நான் லேப்டாப்பை ரீஸ்டார்ட் அடித்தோடனே எனக்கு இதாகிடுச்சு, கேம் எல்லாம் அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஏற்றலை. அதுக்கப்புறம் ஒரு நார்மல் GTA தான் ஏற்றி விளாண்டுக்கிட்டு இருந்தேன். நான் கூடிய சீக்கிரத்தில் என் லேப்டாப்பை சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு என் வீடியோ போடுறேன். இப்போ வந்து என் லேப்டாப்பில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. நான் கேம் அதிகமாக விளாண்டு ஃபேன்லேருந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நான் லேப்டாப் சரி பண்ணோடனே உங்களுக்கு வீடியோ போடுறேன். இனிமேல் என் லேப்டாப் நீங்கள் பார்த்ததில்ல, என் லேப்டாப்பையும் காமிக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் வீடியோ வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரிஜினல் GTA பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்குது. இருங்க கன்ஸ்லாம் வாங்க முடியல, சரி விடுங்க. டாஸ்க் முடிக்கிற வீடியோ. சரி ஃப்ரெண்ட்ஸ், பேக்ரவுண்டில் சவுண்டு கேட்டிருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கிடாதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வீடியோ நம்ம GTA கேம் ப்ளே தாங்க. இனிமேல் சொல்லிட்டேன், இனிமேல் கேம் ப்ளே தான் வரும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து யூடியூப்காண்டி ஒரு மைக் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதை நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ வந்து நான் அடுத்த வீடியோவில் இப்போ வந்து டிஸ்கவுண்ட் ஓடுதுங்க அமேசானில். அதை போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து நேற்று தான் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதாவது 10% டிஸ்கவுண்ட் ஓடுது. அதை போய் நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நான் தாங்க சந்திக்கவே. மறக்காமல் GTA டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முதலே சொன்னதான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை வச்சு டவுன்லோட் பண்ண முடியும். வேறு ஒன்றும் செய்ய முடியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நான் தாங்க சந்திக்கவே. பை.